ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மிஸ்ஸஸ் சிவி சேனல். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் மருத்துவ குணம் கொண்ட தூதுவளை ரசம் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்துட்ருக்கிறது தூதுவளையோடைய செடி. இது நான் எங்கள் வீட்டு வாசலுக்கு முன்னாடி வச்சுருக்கேன். இல்லை பாருங்கள், வயலட் கலரில் அழகாக பூ இருக்கும், நிறைய முட்கள்லாம் அதில் இருக்கும். ஆனால் இதில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. கோல்டு காஃபுக்கு வந்து ரொம்ப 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 நல்லது. தொடர் இரும்பல் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா ரசம் வச்சு கொடுத்தோம்னா ஒரு 10 நிமிஷத்தில் அந்த இரும்பல் எங்கே போச்சு அப்படின்னே தெரியாது. ஸோ அவ்வளோ நல்ல விஷயம் இருக்குது அந்த தூதுவளை ரசம். எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா முட்கள்லாம் இருக்கிறதுனால இது நம்ம வந்து பறிக்க முடியாது. ஒரு சிசர் வச்சு இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி எடுத்துக்கோங்க, ஏன்னா நிறைய தூசிலாம் இருக்கும். ஒரு 4-5 டைம் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு 2 கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் கூட எடுத்துக்கலாம். அது கூட ஒரு லெமன் சைஸ் புளி, ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி வந்து கட்டியாக கரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு வரமிளகாய் எடுத்துக்கோங்க. காரத்துக்கு நம்ம மிளகு சேர்த்துக்க போகிறோம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி. அதோடு இந்த இலைகள் பார்த்திங்கன்னா 2 கைப்பிடி அளவு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா பாதியாக கூட எடுத்துக்கலாம். இப்போ இது புளிப்பு அதிகமாக இருந்தாலும் இந்த ரசத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கூட மிளகு சீரகம் எடுத்துக்கோங்க. கொள்ளு ஊற வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனை ஊற வச்சு ஃபஸ்ட்டே வச்சுருங்க. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 10 சின்ன வெங்காயம், அதே மாதிரி ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து உரித்து வச்சுக்கோங்க. இதுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ இது எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் நல்லெண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. அந்த காஞ்ச மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, மிளகு வந்து நான் 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன், சீரகம் 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன், 10 பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இதுக்கு ரொம்பவே பெஸ்ட்டு, அதுதான் வந்து கோல்டுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதையே நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுவும் ஒரு 10 எடுத்துக்கோங்க. இதை நல்லா நம்ம இப்போ வதக்க போகிறோம். இதில் போட்டிருக்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சளிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதை வந்து செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக நல்ல தொண்டை வலி இருக்கும், சளி வந்து ரன்னிங் நோஸாக இருக்கும், அப்புறம் காஃப் வந்து இரும்பல் வந்து நிற்காமல் இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் வந்து இது கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா கேட்கும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த இலைகளை வந்து இதில் சேர்த்துக்கலாம். தூதுவளை இலைகளை சேர்த்து நல்லா இதையும் நம்ம வதக்கிடலாம். என்னென்னா இது வந்து கொஞ்சம் ஹீட்டு. ஸோ ஹீட்டான உடம்புக்காரங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கோல்டு இருக்கும் போது சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. சாதாரண நேரத்தில் சேர்க்கும் போது கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த ரசம் கொடுக்கலாம். சாப்பாட்டில் வச்சு சாப்பிட்லாம். நம்ம வந்து ஒரு சூப் மாதிரி கூட இந்த ரசத்தை வந்து குடிச்சிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது லைட்டாக வதங்கினா போதும். கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகும். அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம இதை நிறுத்திடலாம். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு இதை மாற்றிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைக்க போகிறோம். இதோட தக்காளியும் நம்ம வதக்க போகிறோம். அதை நான் தனியாக தான் வதக்க போகிறேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதே எண்ணெயிலே நம்ம இந்த தக்காளியும் வதக்கிக்கலாம். உங்களுக்கு தக்காளியோட டேஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் இன்னொன்று கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம புளி கம்மியாக சேர்த்துட்டு தக்காளி கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. தக்காளி பொறுத்த வரைக்கும் நல்லா வதங்கணும் இந்த ரசத்துக்கு, அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இதையும் நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கிறது தெரியுது. இப்போ எல்லாத்தையுமே நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ ஆல்ரெடி நம்ம வந்து கொள்ளு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். மிளகு, சீரகம், வெங்காயம், பூண்டு, இஞ்சி, அப்புறம் தூதுவளை இதெல்லாம் வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணி நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்படி தான் இருக்கணும். ஸோ இப்போ இது ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். இது சரியாக அரைப்படலை அப்படின்னா நம்ம ரசம் சாப்பிடும் போது வாயிலெல்லாம் வந்து அந்த மிளகு சீரகம்லாம் வரும். ஸோ கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்காது. ஸோ அதனால் நல்லா மைய அரைச்சிட்டோன்னா ரசம் வந்து நல்லா டேஸ்ட்டாக நமக்கு சாப்பிட சூப் மாதிரி கூட குடிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். எவ்வளோ தண்ணி வேணாலும் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம எல்லாமே அரைச்சி செய்கிறதுனால இது எவ்வளோ தான் நம்ம தண்ணி ஊற்றினாலும் திக்காக இருக்க மாதிரி தான் இருக்கும். புளிப்பு மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி, கறிவேப்பிலை, பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
இப்போ தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு பேனில் நல்லெண்ணெய் 1 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. கடுகு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. 2 சின்ன காஞ்ச மிளகாய், காரம் இல்லாத மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம மிளகெல்லாம் அரைச்சிருக்கோம். ஸோ அதுவே நமக்கு போதும் காரம். ஒரு மிளகாவும் சேர்த்து அரைச்சிருக்கோம். ஸோ இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இப்போ கலந்து வச்சுருக்க அந்த ரசத்தை அதில் ஆட் பண்ணிக்கலாம். பொதுவாக நம்ம ரசம் வைக்கும் போது வந்து லைட்டாக கொதி வரும்போது ஸ்டாப் பண்ணிடுவோம். ஆனால் இந்த ரசம் பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கணும். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதித்து அதுக்கப்புறம் நம்ம ஸ்லோலையும் வச்சு கொஞ்சம் நேரம் கொதிக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், சாப்பிட முடியும். பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இன்னும் ஒரு 10 நிமிஷம் நம்ம அப்படியே கொதிக்க வச்சிடலாம். இந்த தூதுவளையை பார்த்திங்கன்னா கற்பக மூலிகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இதில் இருக்க இலை, பூவு, காய், வேர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே மருத்துவ குணம் நிறைஞ்சு இருக்கிறதுனால இதுக்கு பேர் வந்து கற்பக மூலிகை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேருக்கு வந்து இது சிங்கவல்லி அப்படின்னு சொன்னால் தான் தெரியும். இது வளர்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய விஷயமே இல்லை. கிராமப்புறங்களில் பார்த்திங்கன்னா வேலியிலலாம் தானாகவே வளர்ந்துருக்கும். ஆனால் நான் வந்து இது வந்து ஒரு விதை போட்டு தான் நான் இதை வளர வச்சேன். இதோட பூ பார்த்திங்கன்னா வயலட் கலரில் ரொம்பவே அழகாக இருக்கும். இது எதுக்கு சளி இரும்பலுக்கு நல்லது அப்படின்னு நான் சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் வந்து பசியே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போவுமே சரியாக சாப்பிட மாட்டாங்க. குழந்தைங்க கூட வந்து மந்தமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற பசங்களுக்கு வந்து பெரியவங்களுக்காக இருந்தாலும் பசங்களுக்காக இருந்தாலும் என்ன பண்ணலான்னா இந்த இலையை வந்து துவையலாக அரைச்சி கொடுத்தோன்னா அந்த ஜீரண சக்தியை தூண்டும். ஸோ அப்போ நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இது சளி இரும்பலுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூச்சு பாதையில் இருக்க தொற்றை வந்து இதை அழிக்கக்கூடிய சக்தி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ இருக்க கொரோனா சுச்சுவேஷனுக்கு நமக்கு இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது எங்கே கிடைச்சாலும் நீங்கள் வந்து வாங்கி ரசம் வைங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வந்து அதோடைய காய் இருக்கும், அது பழுத்ததுக்கப்புறம் அதுதான் நமக்கு விதை. அது எங்கேயோ கிடச்சா கூட நிமிஷமாக தொட்டியில் கூட போட்டு வைக்கலாம், அது சூப்பராக வளர்ந்துடும். நான் அந்த காய் போட்டு தான் வளர வச்சேன். நல்லா புதராட்டம் நல்லா வளர்ந்துருச்சு. இந்த தெருவில் இருக்க நிறைய பேர் வந்து இதை பறிச்சுட்டு போவாங்க. ஸோ நீங்களும் அந்த மாதிரி வந்து கிடச்சதுன்னா நீங்களும் அதை ட்ரை பண்ணி வளங்க. அது நல்லா தானாகவே வளர்ந்துடும். அதுக்கு எதாவது உரம் போடணும் அப்படின்லாம் எதுவுமே இல்லை. இல்லை புரத சத்து, கொழுப்பு சத்து, தாது சத்து, கார்போஹைட்ரேட், இரும்பு சத்து இதெல்லாம் இருக்குது. அதை விட வந்து கால்சியம் வந்து நிறைய இருக்குது. ஸோ எலும்பு பற்களுக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த முட்டி வலி, கை கால் வலி அதெல்லாம் இருக்கிறவங்க வந்து இது வாரம் 2 முறை எடுத்துக்கலாம். நம்ம ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோதான். இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அவ்வளோதான். இன்றைக்கி யூஸ்ஃபுல்லான இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சளி இரும்பல் இருந்தால் இந்த வந்து சூப் மாதிரி வச்சு ரசம் மாதிரி வச்சு நீங்கள் சாப்பிடுங்க. செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட்டு அப்புறம் இதோட பெனிஃபிட்லாம் எப்படி நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.